விடியகாலையில் 4 மணிக்கே கிளம்பி வேன்லாம் பிடிச்சி குழந்தை குட்டிங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பத்தையும் கூட்டிகிட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு லக்ஸரி போட்டில் கடலில் மிதந்துக்கிட்டே நம்ம பட்ஜெட்டில் சூப்பராக ஒரு லக்ஸரி லைஃப் வந்து வாழ முடியுமா அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம பக்கத்து மாநிலம் கேரளாவில் எல்லா பட்ஜெட்டுக்கும் பிளான் பண்ணிக்கிற மாதிரி பேக் வாட்டர் படகு பயணம் ஆலப்பி போட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பேக் வாட்டர் மாதிரியான இந்த இடத்துல இயற்கை சூழலில் வாழ்கிற மக்கள் வந்து எப்படி வாழ்கிறாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் வந்து உள்ள கடைகள் எல்லாம் எப்படி இருக்குது, உள்ள மீன் கடை கல்லு கடை எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மீன் கடை கல்லு கடை எல்லாம் எப்படி இருக்கும், அங்கே என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இந்த ஊரில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க, தினமும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே செம்ம ஆர்வமாக இருக்குது. இந்த ஏரியாவோட தனித்துவமான அழகை வந்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இந்த போட்டு ஸ்ட்ரிப்லேயே ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லக்கூடிய கேரளா ஸ்டைல் சாப்பாடு அதை வந்து செம்மையாக ரசித்து சாப்பிட்டுட்டு ஹை ஸ்பீட் போட் பயணம், அப்புறம் நைட் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த போட் ஹவுஸில் இருக்கிற 24 மணி நேரத்தை எவ்வளோ சுவாரஸ்யமாக மாற்ற போகிறோம், எவ்வளோ சுவாரஸ்யமாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கதை. கேரளாக்குள்ளே என்ட்ரான உடனே அந்த இயற்கையான சூழல், அந்த சூப்பரான ரோடு அப்படிங்கிற மாதிரியான கேரளா வைப் அப்படி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ண உடனே ஒரு சூப்பராக ஒரு நாயர் கடையை பார்த்து நிப்பாட்டி ரொம்ப சூப்பராக ஒரு காலை உணவை வந்து முடிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் ட்ராவல்லையே ஆலப்பி மெயின் ஏரியாவை ரீச் பண்ணிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே நிறைய படகுகள்லாம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. பார்க்க பேசஞ்சர் போட் மாதிரி இருந்தது நிறைய. ஒரு 10 மணி வாக்கில் ஏரியா ரீச் ஆகிட்டோம். உள்ள படகெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். ஒவ்வொரு படகும் ரொம்ப தரமாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்தது. அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது எங்கள் ஏஜென்ட் வந்து எங்களுக்கு ஒரு சுமாரான படகு தான் புக் பண்ணி வச்சுருந்தாரு அப்படின்னு. அங்கே விசாரிச்சதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே சூப்பரான படகெல்லாம் புக் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சது. சரி ஓகே அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேடிட்டு ஏறிட்டோம். கொஞ்சம் பழைய போட்டு தான் அப்படிங்கிறனால ரொம்ப சூப்பராக இல்லை, அது ரொம்ப மோசமாகவும் இல்லை, பரவாயில்லாமல் இருந்தது. சரி ஓகே இயற்கையை தானே ரசிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதை வைத்து சிறப்புடன் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது கிச்சன் என்னாச்சு தான் சமைச்சு தரக்கூடாது. இதுதான் கேப்டன், எங்கள் கேப்டன் இதுதான். ஹாய் ஹாய் கேப்டன், எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க சரியா. இது எங்களுக்கு புதிய கேப்டன் ஆகும். எங்கே ஓட்டிட்டு போகிறேன்? போட் ஸ்டேஷன். இதான் போட் ஸ்டேஷன். கொஞ்ச நேரத்தில் நம்ம ஊர் கண்டக்டர் மாதிரி பேக் விசில் அடித்து ரிவர்ஸ் எடுத்து வண்டியை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லாபி மாதிரியான இந்த ஃப்ரண்ட் ஏரியாவில் அப்படியே ஃபேமிலியோடு எல்லோரும் உட்காந்து அப்படியே கதை பேசிகிட்டே அப்படியே இயற்கை சூழலை பார்க்குறது வந்து ரொம்ப புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சூப்பராக இருந்தது. ஏரியா விட்டு தாண்டி வந்துட்டு இருக்கோம். எவ்வளோ போட்டு நிற்கிது பாருங்க. அதுக்கப்புறம் வெறும் தோடு விட்டுருக்கு இந்த மாதிரி தான். அதுக்கு சென்ட்ரல் ஒரு குச்சி அடிச்சிருக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இது காய்ச்சி இயற்கையான இந்த சூழலோட வாழ்வியல், அந்த மக்கள் என்னென்ன பண்ணுறாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் பார்க்கவே வந்து ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. போட்டில் சரக்குன்னு இடிக்கிற மாதிரியே ஒருத்தர் வந்தார். யாரா இது அப்படின்னு பார்த்தா ஐஸ் விற்றுட்டு வந்துட்டு இருந்தார். ஐஸ் வண்டி. ஆளாளுக்கு ஒரு ஐஸ் அவங்க பிடிச்ச ஃப்ளேவரில் வாங்கி சாப்பிட்டது வந்து திருவிழா கடை ஞாபகத்தை வந்து கொடுத்தது. கொஞ்ச நேரத்தில் குட்டநாடு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டில் நிப்பாட்டினாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த ஸ்பாட்டு நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. காகித ஓடம் கரைந்தது போலே அழுக்கு பிடிச்சிருக்கு லைட்டா. அப்படிதான் எழுதி வைப்பாங்க இந்த ஊரில். அங்கே நிறைய கடைகளும் இருந்தது. கடைகளில் உப்பில் ஊற வச்ச மாங்காய், நெல்லிக்காய், அப்புறம் வாழைக்காய் அப்படின்னு புதுசாக வாங்கி சாப்பிட்டுட்டு காலில் தண்ணி படுற மாதிரி அந்த ஏரியாவில் உட்காந்துட்டு அப்படியே அந்த இயற்கை சூழல் வந்து செம்மையாக இருந்தது. இதுதான் பயங்கர ஸ்பாட்டா. இது ஏதோ பயங்கர ஃபோட்டோ ஷூட் ஸ்பாட்டா. நல்லா தான் இருக்கும் ஏரியாவில். நடு அழகாக அப்படியே காலில் நினைச்சு ஜாலியாக உட்காந்து. இது ஏதோ போட்டு போற மாதிரியே இருக்குல்ல. போட்ல உட்காந்து ஆமா என்ன ஆட்டம் ஆடுது.
நெல்லிக்காய். ம், என்னது புளிச்சுக்காயா? ம், வாழ்க்கையா? வரேன். இதை விட அதான் நல்லா இருக்கு. முடிச்சுட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே கொண்டு வருவாங்களா சாப்பாடு? மேலே வைக்கும் நம்ம அந்த சாகர பள்ளி இல்லையா அங்கே விற்போம். ஒரு 5 வருஷத்துக்குள்ளே அங்கே இருக்குது. அங்கே சென்று அங்கே ஒரு சர்ச் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விண்ணைத்தாண்டி வருவாயில் இருக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு போனோம். வெளியே இருந்து பார்க்க அந்த அளவுக்கு இல்லை. சரி ஓகே அப்படின்னு அதையும் பார்த்துட்டு அந்த ஊரோட அழகியல் தான் வேறு லெவலில் இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்க. ஒவ்வொன்றுமே சூப்பராக இருந்தது. அப்படியே அழகாக அந்த அழகில் மயங்கி அழகாக ரசிச்சுட்டு இருந்தால் நேரம் போனதே தெரியல. இந்த பசங்க இறங்கி வந்தாங்க பாரு. இப்போ நல்ல பிளேஸு, செம்மையாக இருக்கு இல்லை? இவங்களுக்கெல்லாம் இப்படி ஜாலியாக இருக்குமா? போர் அடிச்சிருக்குமா? போர் அடிச்சா அவைய வந்து வேற ஏதாவது ஏரியா கிளம்பி போயிருப்பாங்க. ஏதோ கட்டுமானத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போனாங்கன்னா கூட போட்டில் தானே வச்சு கொண்டு போகணும். வண்டி எடுத்தா குட்டி. இது சர்வீஸ் போட்டுடி. இதான் ஸ்டாப் எல்லாம் அங்கே பேர் ஸ்டாப் இருக்கு. ஆனால் கவனம், அவங்களுக்கு ஸ்டாப்பை வந்துட்டு போகுது. பஸ்ஸு மாதிரி இது வந்து போட்டு. அதுக்குள்ளே லஞ்ச் டைம் அப்படின்னாங்க. சோறு போடுறா என் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் சாப்பாடை பார்த்தா வேற லெவலில் பாட்டி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. டைமர் உண்டு, ஃபிஷ் உண்டு, பொரிச்ச மீன் உண்டு, பச்சடி உண்டு. விரல் அடிச்ச ஒரு ஆடி ஒரு பிடி. நல்லா இருக்காமண்ணா? டேஸ்டா இருக்கா? குட்டநாடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நிப்பாட்டினாங்க. அந்த இடத்துலையே வந்து உள்ள சரி கிராமம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்ட்டு போனோம். மலையாள படத்தில் பார்த்து ரசிக்கிற மாதிரியான அதே ஒரு ஃபீல் தான் இருந்தது. அழகாக அப்படியே வீட்டு வாசல்லையே தண்ணி வர்றது, அந்த மாதிரியான இடங்கள், உள்ளே இருக்கிற கடைகள் எல்லாமே அந்த ஃபீல் குட் லுக்கு தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. உள்ள ஒரு சர்ச் இருந்தது, அதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே அடுத்த ஏரியா கிளம்பணும். ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கு. போர் அடிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அடுத்த ஸ்பாட் வந்து கல்லுக்கடை ஏரியாவில் நிப்பாட்டினாங்க. நெல்லிக்காய், ஊற வச்ச நெல்லிக்காயா, செம்ம டேஸ்டா இருக்கும். எப்படி நல்ல நல்ல ஸ்ட்ராங் அந்த சவுண்ட் வந்துச்சா? இப்போ அம்மா இப்பி நான் தேச்சேன். ரெடியா? அப்பா நான் இப்பி தேச்சேன். அபி அத போமா சவுண்ட் வரும்ல அதுக்கு. ஆமா பாக்கண்டா இல்லையா? அப்புறம் கல்லுக்கடை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு போனோம். உள்ளே அந்த டைமில் யாரும் இல்லை. ஆனால் டேபிள் சேர்லாம் போட்டு தனித்தனி கேபினாக வச்சுருந்தாங்க. இங்கே கல்லுக்கடையில் வந்து சாப்பாடு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். சூப்பராக பண்ணி கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி எதாவது கிடைக்குமான்னு பார்த்தோம். அப்போதைக்கு ஒன்றும் இல்லை. நல்ல ப்ரிப்ரேஷன், நல்ல கறி, மீன், பீஃபு. கைய தண்ணில நனைக்க. அம்மா இங்கே நினைக்க முடியாது. அழகா இருக்குல்ல? ஆமாம், இவங்களுக்கெல்லாம் காய்கறியெல்லாம் இந்த போட்லேயே கொண்டு வருவாங்க வீட்டுக்கெல்லாம். அடியா வாவ் டிஷ்கும் இங்க ரெண்டு இப்படியா? தெரியும் சேத வேலை பண்ணுது. அதான் நானும் ஓட்டலாம் போல.
போட்டில் உட்காந்துட்டு அந்த அழகை சூப்பராக ரசிச்சுட்டு அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணி பாட்டு பாடிட்டு அப்படியே அழகாக சூப்பராக பொழுது போச்சு. அடுத்து அங்கே ஸ்பீட் போட்டு நிறைய சரபுருன்னு போயிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு நம்மளும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆளுக்கு 200 ரூபாய் அப்படின்னாங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ், செம்மையாக இருந்தது. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணதே இல்லையா, செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. சூப்பர் ரைடு. அண்ணா உள்ளுக்குள்ளேயும் நிறைய ஸ்பாட்டு காட்டினாப்புல. அந்த பறவைகள் எல்லாம் இருக்கிற இடம், நிறைய வாத்துகள்லாம் அப்படியே நீந்துற இடம் எல்லாம் பார்க்க செம்மையாக இருந்தது. ஆனால் வாய்ப்பே இல்லை. சூப்பராக இருந்தது. போலாமா? போலாம் ரைட். போலாம் போலாம் வந்துருக்கு. போலாம் போலாம் போலாம். திரும்ப போறோம். திரும்ப அடுத்த ரவுண்டு. செம்ம த்ரில்லிங்காக சூப்பராக இருந்ததுனால இன்னொரு ரவுண்டு போகணும் போலேயே இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரவுண்டு பிளான் பண்ணி போனோம். ஆனால் இந்த தடவை இன்னுமே அதிகமாக ஒட்டி சூப்பராக காட்டினாப்புல. சூப்பர் அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸு, அருமையாக இருந்தது. மீன் மார்க்கெட் போக போகிறப்ப அடுத்த ஸ்பாட்டு மீன் கடை. மீன் கடையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகலாம் அப்படின்னு போனோம். மீனை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதை பண்ணி கொடுப்பாங்களாம் சூப்பராக. அப்படின்னு சொல்லிட்டு இறால் மட்டும், பெரிய இறால் மட்டும் வாங்கி கொடுத்தோம். கொடுத்துட்டு அப்படியே சூப்பராக அடுத்த பயணத்தை அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு. சன்செட்டுங்கிற மாதிரியான ஒரு சூழல். அது செம்ம ரம்யமாக இருந்தது. அடுத்து கொஞ்சம் நேரத்தில் ஸ்டே பாயிண்ட் போட்டாங்க. அப்புறம் அந்த இடத்துல இறங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஊருக்குள்ளெல்லாம் அப்படியே நடந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ரொம்ப ஆர்வமாக பார்த்தோம். அப்புறம் வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நைட்டு வந்து பாட்டெல்லாம் போட்டுட்டு பாட்டெல்லாம் போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இரவே வந்து சூப்பராக போச்சு.
உழுதாகி போச்சு விளக்கேற்றியாச்சு பொன்னின் பாட்டியாச்சு துள்ளுவதோ இளமை தேடுவதோ. மறுநாள் காலையில் பயணத்தை கண்டினியூ பண்ணோம். அங்கே வந்து மக்கள்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக அழகாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த போட்டு தான் அவங்களுக்கு எல்லாமே, படகு குட்டி குட்டி படகு தான் அவங்களுக்கு எல்லாமே, அதில் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸ்கூலெல்லாம் பார்த்தா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அங்கே ஸ்கூல் போட்டு அப்படின்னு தனியாக இருந்தது. அதில் தான் வந்து மக்கள் ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து போவாங்க போலக்கு. அப்புறம் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு படகுல, பெரிய போட்டில் பஸ் மாதிரியே போய் செட்டப் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. அடுத்து வந்து காலையில் சாப்பாடை முடிச்சுட்டு அடுத்து அப்படியே அந்த காலையில் பார்க்குற அந்த இயற்கை அழகு, எழில் கொஞ்சம் அழகு எல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே சூப்பராக போயிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த சைடில் எல்லாம் பார்த்தா காலையிலேயே அந்த டிராஃப்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரிவர் டிராஃப்டிங் மாதிரி. கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஏரியாவுக்கு ரிட்டன் ஆகிட்டோம். ஒரு 7:30-8 மணிக்கிட்டலாம் ரிட்டன் ஆகிட்டோம். செம்ம சூப்பரான ஒரு 24 மணி நேரம் இல்லை, 20 மணி நேரம் ட்ராவல் சூப்பராக இருந்தது. அப்படியே நம்ம ஊரை நோக்கி அப்படியே கிளம்புற வழியில் வந்து அம்மாச்சி கடை அப்படின்னு ஒரு கடையில் மதிய சாப்பாடு, பொதி சோறும் பழங்கஞ்சி எல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஆஹா, நம்ம ஐட்டமேடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பூந்து ஒரு புடி கிழங்கு சைடு டிஷ்ஷு. ஆமாம், செம்ம சாப்பாடாகும் இன்னைக்கு. தட்டியோட பாருமா, நல்லா இருக்குதா? அம்மா வாங்கி பாரு, பழஞ்சி சூப்பராக இருக்கலாம்ண்ணா. அடிப்பொலி. பச்சை மிளகா வேற இருக்கு, அது கட்டிட்டோம். ஏதோ பிடிச்சி தெரியும் சித்தப்பா இப்படி தான். அருமை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தரட்டா? யானை ஊட்டிய மாதிரி செம்ம சூப்பரான சாப்பாடை சாப்பிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படியே சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு செம்ம சூப்பரான ட்ரிப்பு அழகாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பை.